ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அவிச்ச மீன் இடி சம்பல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு 2 கிலோ மீனை வாங்கி சுத்தம் பண்ணி பொரித்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், நல்லா கூடுதலாக ஊசி மிளகா, அப்புறம் டவுன் பாவாங், பாதி லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீன் நம்ம பொரித்தோம் இல்லையா, ரொம்ப முருகலாக பொரிக்கக்கூடாது, கரெக்டான பதத்தில் பொரித்து இந்தமாரி முள் இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு அதுக்கப்புறம் நம்ம பிளேண்டரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். சட்டி நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்ச ஊசி மிளகாவும் சேர்த்துக்கோங்க. கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அப்புறம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்ச மீனையும் சேர்த்துக்குங்க. இந்த டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிச்சக்கீரை கடையில், அப்புறம் கீரைக்கறி, சாம்பார், இதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு லெமன் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், சுவையான அவிச்ச மீன் இடி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.